வணக்கம். நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். புதியதோர் உலகம் படைப்போம். மொழி வாழ்த்து. முன்னை மொழிக்கெல்லாம் முதல் மொழியே, முன்னை மொழிக்கெல்லாம் முதல் மொழியே, அன்னை தமிழே, அகிலமெல்லாம் சிறப்பவளே. மொழி என்பது எழுத்து மட்டுமல்ல, மொழி என்பது எழுத்து மட்டுமல்ல, உயிர் என்று உலகிற்கு உணர்த்திய உயர் தமிழே. காவியங்களால் எங்களுக்கு உணர்வூட்டினாய், காலத்தை வென்று நீ நிலைநாட்டினாய். கல்லுக்குள் மண்ணுக்குள் உருவாகினாய், இன்றும் கணினி வழியேறி உலகாள்கிறாய். கல்லுக்குள் மண்ணுக்குள் உருவாகினாய், இன்றும் கணினி வழியேறி உலகாள்கிறாய். வாய் இரண்டிலும் நாளெல்லாம் விளைகின்ற நற்றமிழே. பூவாய் மலர்ந்து உன் பொன்னடி சூட்டினேன், நான் பூவாய் மலர்ந்து உன் பொன்னடி சூட்டினேன், தாயே மகிழ்வுடன் ஏற்று நீ வாழ்த்துவாய். புதுவை தொலைக்காட்சி. கடலலை தாளாட்ட கவிஞர்கள் சீராட்ட, கடலலை தாளாட்ட கவிஞர்கள் சீராட்ட, வளமார் எழில்நகர் புதுவை மாநகரில் நல்லதோர் நிகழ்ச்சிகள் நாளெல்லாம் ஒளிபரப்பும் புதுவை தொலைக்காட்சி புகழென்றும் போற்றுவோம். புதுவை தொலைக்காட்சி புகழென்றும் போற்றுவோம். சுட்டெரிக்கும் வெயில் மறந்து சித்திரை திருநாளில் கவிதை கேட்க செவி கொடுக்கும் பெரியோரே, கைத்தட்டல் மூலம் காற்றை கிழித்து வாழ்த்துரைக்கும் சான்றோரே, தொலைக்காட்சி நேயர்களே, புதியதோர் உலகம் படைக்க வார்த்தை புதைகளுடன் வந்திருக்கும் கவிதை பறவைகளே, உங்கள் சிறகுகளை வணங்குகிறேன். புதியதோர் உலகம் படைப்போம். யுகங்கள் கடந்தது மானுட வாழ்வு, யுகங்கள் கடந்தது மானுட வாழ்வு, யுகங்கள் படைத்தது மானுட அறிவு. கால மாற்றம், காட்சிகள் மாற்றம், புதிதாய் மாற்றம் பூமி ஒளிர்ந்தது. கால மாற்றம், காட்சிகள் மாற்றம், புதிதாய் மாற்றம் பூமி ஒளிர்ந்தது. ஆதி மனிதன் வாழ்வு கண்டோம், அறிவியல் வழியில் உலகை வென்றோம். ஆதி மனிதன் வாழ்வு கண்டோம், அறிவியல் வழியில் உலகை வென்றோம். பாதை அமைத்தோம், பயணம் செய்தோம், உழைப்பின் மூலம் வாழ்வு சமைத்தோம். பாதை அமைத்தோம், பயணம் சென்றோம், உழைப்பின் மூலம் வாழ்வை சமைத்தோம். எத்தனை ஏற்றம், எத்தனை மாற்றம், அத்தனையும் நம் அறிவின் மாற்றம். எத்தனை ஏற்றம், எத்தனை மாற்றம், அத்தனையும் நம் அறிவின் மாற்றம். கற்பனையில் உருவாகி காலத்தால் உருமாறி பெற்றோம் முன்னேற்றம், திசையெங்கும் அது சாற்றும். பெற்றோம் முன்னேற்றம், திசையெங்கும் அது சாற்றும். பண்டைய நாட்களில் பழகிய வாழ்வில் கற்றவைதானே காலத்தின் மாற்றங்கள். பண்டைய நாட்களில் பழகிய வாழ்வில் கற்றவைதானே காலத்தின் மாற்றங்கள். நன்மைகள் சிலவும் தீமைகள் பலவும் அடுத்த மாற்றங்களின் அனுபவம் தானே. சிந்தனை சிறகுகள் திக்கட்டு முளைத்தன, சிந்தனை சிறகுகள் திக்கட்டு முளைத்தன. முந்தைய நிலைமை முற்றிலும் மாறின, வந்தன வளங்கள் வசதிகள் பெருகின, மங்கள வாழ்வில் மகிழ்ச்சி நிறைந்தன. முந்தைய நிலைமை முற்றிலும் மாறின, வந்தன வளங்கள் வசதிகள் பெருகின, மங்கள வாழ்வில் மகிழ்ச்சி நிறைந்தன. பூமியில் பற்பல பூக்கள் மலர்ந்தன, பூமியில் பற்பல பூக்கள் மலர்ந்தன. ஆயிரம் ஆயிரம் தொழில்கள் வளர்ந்தன. நாளைய தலைமுறை நம்பிக்கை பெற்றன, வாழும் வழிமுறை தினம் தினம் கற்றன. நாளைய தலைமுறை நம்பிக்கை பெற்றன, வாழும் வழிமுறை தினம் தினம் கற்றன. அதே பூமிதான், அதே வானம்தான், அதே பூமிதான், அதே வானம்தான். புதிது புதிதாய் பொருள்கள் தோன்றின, பாதைகள் மாறின, பயணங்கள் கொண்டோம், உலகத்தை ஓர் நொடியில் உள்ளங்கையில் கண்டோம். பாதைகள் மாறின, பயணங்கள் கொண்டோம், உலகத்தை ஓர் நொடியில் உள்ளங்கையில் கண்டோம். கற்றலை பேச கருவிகள் செய்தோம், காற்றலை பேச கருவிகள் செய்தோம்,
கண்கள் பார்க்கும் காட்சிகள் செய்தோம், வானில் தங்கி வரலாறு படைத்தோம், வாழும் நெறிக்கு வடிவம் அமைத்தோம். கண்கள் பார்க்கும் காட்சிகள் செய்தோம், காற்றலை பேச கருவிகள் செய்தோம், வானில் தங்கி வரலாறு படைத்தோம், வாழும் நெறிக்கு வடிவம் அமைத்தோம். கருதும் யாவையும் கல்வியாக்கினோம், நாம் கருதும் யாவையும் கல்வியாக்கினோம். பெருகும் செல்வத்தால் புகழை கூட்டினோம், நெறிகள் போற்றி வாழ்வை காட்டினோம், வறுமை என்று வளங்களாய் மாற்றினோம். நெறிகள் போற்றி வாழ்வை காட்டினோம், வறுமை வென்று வளங்களாய் மாற்றினோம். கற்றதினாலே எங்கும் முதலில் நின்றோம், கற்றதினாலே எங்கும் முதலில் நின்றோம். உற்பத்தி துறையில் உலகை வென்றோம், நுட்பத்தினால் பலதுறை முன்னேற்றம் கண்டோம். எப்போதும் வாழ்வில் ஏற்றங்கள் கொண்டோம், நுட்பத்தினால் பல துறை முன்னேற்றம் கண்டோம். எப்போதும் வாழ்வில் ஏற்றங்கள் கொண்டோம். அறியாமல் நாம் நின்ற காலங்கள் போயிற்று, அறியாமல் நாம் நின்ற காலங்கள் போயிற்று. நம் அறிவின் பலம் கண்டு அகிலமே ஆடிற்று. அறியாமல் நாம் நின்ற காலங்கள் போயிற்று, நம் அறிவின் பலம் கண்டு அகிலமே ஆடிற்று. தெரியாது என்ற சொல் தெரியாமல் ஆயிற்று, தெரியாது என்ற சொல் தெரியாமல் ஆயிற்று. திசையெங்கும் உழைப்பால் பூ மழை தூவிற்று, திசையெங்கும் உழைப்பால் பூ மழை தூவிற்று. எண்ணங்களால் தொடர்ந்து எழுச்சி பெற வேண்டும், எண்ணங்களால் தொடர்ந்து எழுச்சி பெற வேண்டும். தன்னம்பிக்கையால் மனதில் உறுதி கொள்ள வேண்டும். மின்னலில் நார்கிழித்து மாலை செய்ய வேண்டும், மேகத்தை பூக்களாய் சரம் தொடுக்க வேண்டும். மின்னலில் நார்கிழித்து மாலை செய்ய வேண்டும், மேகத்தை பூக்களாய் சரம் தொடுக்க வேண்டும். பருவநிலை மாற்றத்தால் பல துன்பம், பருவநிலை மாற்றத்தால் பல துன்பம். பண்பாட்டு சிதைவுகளில் பெருகி வரும் தீமை, கருகி வரும் நேயத்தால் கசப்பான உண்மை. காணும் காட்சிகளே நாள்தோறும் சாட்சி. பருவநிலை மாற்றத்தால் பல துன்பம், பண்பாட்டு சிதைவுகளில் பெருகி வரும் தீமை, கருகி வரும் நேயத்தால் கசப்பான உண்மை. காணும் காட்சிகளே நாள்தோறும் சாட்சி. அறிவியல் வளர்ச்சியின் அற்புதங்கள் ஒருபுறம், அறிவியல் வளர்ச்சியின் அற்புதங்கள் ஒருபுறம், வறுமையின் பிடியினில் வாழ்க்கை மறுபுறம். சரிநிகர் ஆவது சாத்தியம் உண்டனில், சரிநிகர் ஆவது சாத்தியம் உண்டனில், உரிமையால் மானுடம் உயர்வது எங்கனம், உரிமையால் மானுடம் உயர்வது எங்கனம். பூமியின் தாய்ப்பாலாம் குடிக்கின்ற தண்ணீர், பூமியின் தாய்ப்பாலாம் குடிக்கின்ற தண்ணீர் மாசடைந்து போனால் உயிர்கள் வாழுமா, மாசடைந்து போனால் உயிர்கள் வாழுமா. மண்வளம் காப்போம், மழைத்துளி சேர்ப்போம், நாளைய தலைமுறைக்கும் நல்ல நீர் கொடுப்போம். மண்வளம் காப்போம், மழைத்துளி சேர்ப்போம், நாளைய தலைமுறைக்கும் நல்ல நீர் கொடுப்போம். காசை தண்ணீராய் செலவழிப்போம், தண்ணீரை காசு போல் சேமிப்போம். காசை தண்ணீராய் செலவழிப்போம், தண்ணீரை காசு போல் சேமிப்போம். மழைத்துளிதானே உயிர்த்துளி, நீரின்றி அமையுமா உலகு. கழிவுகளை பூமிக்குள் புகுத்தாமல், குடிநீரில் கலப்படங்கள் இல்லாமல் நிலமகளை காப்போம், நீர் வளங்கள் சேர்ப்போம். உயிர்வழியே ஒப்பற்ற சுவாசமே, தென்றலாய் தீண்டுவதும் புயலாய் ஆடுவதும் உனையன்றி யார் செய்யக்கூடும். உயிர்வழியே ஒப்பற்ற சுவாசமே, தென்றலாய் தீண்டுவதும் புயலாய் ஆடுவதும் உனையன்றி யார் செய்யக்கூடும். நீயின்றி உயிர்கள் எங்கு வாழும், நீயின்றி உயிர்கள் எங்கு வாழும். கலப்படமின்றி நீ வருவாயா காற்றே, கலப்படமின்றி நீ வருவாயா. சுவாசம் எங்களுக்கு நீ தருவாயா. பிறப்பும் இறப்பும் உன் கையில்தானே, பிறப்பும் இறப்பும் உன் கையில்தானே. வாகனப் புகையால் வருத்தமடைகிறாய், வாகனப் புகையால் வருத்தமடைகிறாய். அமிலக்கலப்பால் அழுது கழைகிறாய். கந்தகம் கலந்து மேகங்கள் தின்கிறாய். காற்றை வானங்கும் புற்றுகள் வளர்க்கிறாய். கந்தகம் கலந்து மேகங்கள் தின்கிறாய். காற்றே வானெங்கும் புற்றுகள் வளர்க்கிறாய். மனிதர்க்கு மட்டுமா சுவாசிக்க வருகிறாய், காற்றே மனிதர்க்கு மட்டுமா சுவாசிக்க வருகிறாய். வாழும் உயிர்க்கெல்லாம் தாயாய் நீ இருக்கிறாய், வாழும் உயிர்க்கெல்லாம் தாயாய் நீ இருக்கிறாய். பனித்துளி போலே பரிசுத்தமாய் வீசிடு, பனித்துளி போலே பரிசுத்தமாய் வீசிடு. பௌர்ணமி ஒளியாய் உயிர் செழிக்க வந்துடு. உண்ண உணவும் வசிக்க இடமும் கண்ணன வேண்டும் கடைசி வரை வாழ்வதற்கு. உண்ண உணவும் வசிக்க இடமும் கண்ணன வேண்டும் கடைசி வரை வாழ்வதற்கு. விளைநிலம் எங்கும் தொழிற்சாலை முளைத்தால், விளைநிலம் எங்கும் தொழிற்சாலை முளைத்தால் எப்படி விளையும், யார் வயிறு நிறையும்,
எப்படி விளையும்? யார் வயிறு நிறையும்? கொழிக்கும் செல்வம் ஒருபுறமும் கையேந்தும் நிலை மறுபுறமும் உணவின் தேவையை உலகிற்கு உணர்த்தும். செழிக்கும் வாழ்வு செழிக்க உணவே உண்டி கொடுத்திடு மெல்ல உயிரும் கொடுத்திடு. உண்டி கொடுத்திடு மெல்ல உயிரும் கொடுத்திடு. எல்லோரும் எல்லாமும் பெறுகின்ற நாளே இன்பத் திருநாளாம். எல்லோரும் எல்லாமும் பெறுகின்ற நாளே இன்ப திருநாளாம். இயற்கையின் பெருநாளாம். கல்லாமை பசியின்மை இல்லாமல் போகட்டும். கல்லாமை பசியின்மை இல்லாமல் போகட்டும். மழைத்துளியும் உயிர் வளர்க்கும் ஓர் பருக்கை ஆகட்டும். மழைத்துளியும் உயிர் வளர்க்கும் ஓர் பருக்கை ஆகட்டும். அனாதையாய் கிடக்கிறது மானுட நேசம். இங்கே வீதியில் அனாதையாய் கிடக்கிறது மானுட நேசம். அரவணைக்கும் கைகள் எப்போது இணைக்கும்? மானுடம் இங்கி மானுடர் எங்கே? மானுடமின்றி மானுடர் எங்கே? கேள்வியால் இதயம் துடிக்குது இங்கே. மானுடமின்றி மானுடர் எங்கே என்ற கேள்வியால் இதயம் துடிக்குது இங்கே. நாளைய தலைமுறை நம்பிக்கை பெறவும் காலங்கள் கடந்தும் காற்றும் நீரும் மாசில்லாமல் இங்கு மண்ணில் கிடைக்கவும் மானுடம் செழித்து மனிதம் வளர்க்கவும் கொட்டட்டும் கவிதைகள், தட்டட்டும் உங்கள் கைகள். நன்றி, வணக்கம். புதியதோர் உலகம் படைக்க புறப்பட்ட கவிஞர் நாள்கள். புதியதோர் உலகம் படைக்க புறப்பட்ட கவிஞர் நால்வர் துடிக்கின்ற உணர்ச்சியோடு படிக்கின்ற கவிதை கேட்க நேயர்களே கொஞ்சம் நிமிடத்தை எங்களுக்கு தாருங்கள். முதலில் பூமியின் தண்ணீர் தாய்ப்பால், அதாவது கலப்படமில்லாத தண்ணீர் பற்றி என நீரின்றி அமையாத உலகு என்று நான் முன்பே சொன்னேன். தண்ணீர் பூமியின் தாய்ப்பால். தவிக்கும் உயிர்க்கு தண்ணீர் வேண்டும். தவிக்கும் உயிர்க்கு தண்ணீர் வேண்டும். உயிர்கள் வளர்க்கவும் தண்ணீர் வேண்டும். சுத்தமான குடிநீர் வேண்டும். சுகந்தீனா சுத்தமான குடிநீர் வேண்டும் என்று கவிதை உரைக்க வருகின்றார். நீங்களெல்லாம் சுகந்தானா என்று கேட்க ஒரு தமிழ் தாரகை தூரிகையோடு வருகிறார். தொடங்குங்கள் உங்கள் கவிதையை. தமிழே, உன்னை வணங்காது போனால் என் எண்ணங்கள் என்னோடு இணங்காது போகும். எனவே தமிழ் தாரகையாய் என்னை உங்கள் முன் நிறுத்திய தமிழன்னைக்கே என் முதல் வணக்கம். நிலை மாற்றித் தொடர்கின்ற புதுவை தொலைக்காட்சி நிர்வாகத்திற்கும் மகிழ்வுடை தமிழ் வணக்கம். பாயும் நீருக்கு பாத்தி கட்டி என் தலைப்புக்கு வழிவிட்ட தலைமைக்கு என் தண்ணீர் வணக்கம். புதியதோர் உலகம் படைக்க புறப்பட்டு வந்திருக்கும் சக பாவலர்களுக்கும் நல் வணக்கம். இன்றைய என் தலைப்பு சுத்தமான குடிநீர். சுத்தமான குடிநீரை பற்றி சத்தமின்றி கவிபாட வந்திருப்பவள் சங்கத்தமிழ் வளர்க்கும் சுந்தர மொழியாள் சுகந்தீனா. மேகத்து மழைநீர் பூமியில் விழுமுன் பறந்து புசிக்குமாம் சக்கரவாகம். மேகத்து மழைநீர் பூமியில் விழுமுன் பறந்து புசிக்குமாம் சக்கரவாகம். என் நீர்க்கவிதை நிறையும் வரை சக்கரவாகமாய் மாற சம்மதிக்கும் அனைவருக்கும் சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். சுத்தமான குடிநீர் பற்றிய என் நெஞ்சக்கூட்டின் நீண்ட நாளைய நெருடல்களை, வருத்தங்களை, விருப்பங்களை, ஏக்கங்களை கள்ளமற்ற காகிதத்தில் அள்ளி இறைத்து அதற்கு கவிதை என்று பெயரிட்டு புதுவை தொலைக்காட்சி எனும் காட்டாற்று வெள்ளத்தில் கலந்துவிட கருத்தோடு வந்திருக்கிறேன். இத்திசைதான் என்று அளவுகோல் ஏதுமின்றி எத்திசையிலும் எழுச்சியோடு பாயட்டும் என் தண்ணீர் வரிகள், சுத்தமான தண்ணீர் வரிகள். நீ உணவின்றி கூட ஒரு மாதம் வாழ முடியும். நீரின்றி ஒரு வாரம் கூட வாழ முடியாது. நீர்தான் உயிர். உனக்கு எனக்கு மட்டுமல்ல, உலகில் உள்ள அத்துணை உயிர்களுக்குமே நீர்தான் உயிர். இதைத்தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்னே வள்ளுவன் சொன்னான், நீரின்றி அமையாது உலகென்று. நீரின் பெருமையை இன்னும் கூட நிறைய பேர் அறிந்திருப்பாரில்லை. அது பூமி தாயில் சுரந்திடும் சுத்தமான பால். அது பூமி தாயில் சுரந்திடும் சுத்தமான பால். வான்மேகம் பொழியும் வைரத்தாரைகள், மலை இடுக்கில் சுரக்கும் சுனை, மெய் காக்கும் உயிர், நிறமில்லா நிஜம், சுவையில்லா சுகம், மனமில்லா மகிழ்ச்சி, குணமாக்கும் அயற்சி.
மொத்தத்தில் அண்டத்தின் குளிர்ச்சியே நீர்தான். பஞ்சபூதங்கள் நம்மை பஞ்சமில்லாமல் பாதுகாக்கும் வரை பஞ்சம் இருக்காது நீருக்கு. பஞ்சபூதங்கள் நம்மை பஞ்சமில்லாமல் பாதுகாக்கும் வரை பஞ்சம் இருக்காது நீருக்கு. நெஞ்சம் நெருடிய வஞ்சம் கூட தஞ்சம் புகுந்து தர்க்கம் குறைப்பது தண்ணீர் தரையில் நனைந்துதான். பூமியின் முக்கால்வாசி பாகத்தை நீர் ஆட்கொண்டிருப்பினும் ஆளுக்கொரு தண்ணீர் பாட்டிலோடு தானே அன்றாட தேவைக்காய் அலைந்து கொண்டிருக்கிறோம். அன்று ஆற்று நீரை குடித்த நமக்கு இன்று ஆரோ வாட்டர். அன்று குளத்து நீரை குடித்த நமக்கு இன்று குப்பிகளில் வாட்டர். அன்று வாய்க்கால் நீரை குடித்த நமக்கு இன்று வகை வகையான வண்ண மூடிகள் கொண்ட பியூரி வாட்டர். இந்த நெகிழி குடிவெளிகளின் மூடிகளோ பல வண்ணங்களில் பல்லிழித்து பரிகாசமிடுகின்றன நம்மை பார்த்து. ஆம், கடைகளில் விற்கும் தண்ணீர் பாட்டில் மூடிகள் பல வண்ணத்தில் உள்ளிருக்கும் நீரின் தரம் சொல்கின்றன. நீர் கவிதையை நேர்த்தியாய் சொல்லிவிடலாம் என்றுதான் நினைத்தேன். ஆனால் நிறமில்லாத நீரை தரம் பிரிக்கும் காலமானதால் சற்று சுரம் கூட்டி உரமேற்ற கடமைப்பட்டவளானேன். தண்ணீர் பாட்டிலின் மூடி நீல நிறம் என்றால் ஊற்று நீரால் அடைக்கப்பட்ட ஸ்ப்ரிங் வாட்டராம், அதாவது மினரல் வாட்டராம். பச்சை நிற மூடி என்றால் தண்ணீரில் சுவைக்காக சில ஆர்டிஃபிஷியல் எசன்ஸ்களை ஃப்ளேவருக்காக சேர்த்திருக்கிறார்களாம். வெள்ளை நிற மூடி என்றால் இயந்திரம் மூலம் சுத்திகரிக்கப்பட்ட நீர் என்று அர்த்தமாம். கருப்பு நிற மூடி என்றால் காரத்தன்மை கொண்டதாம், அதாவது ஆல்கலின் கலந்திருக்குமாம். மஞ்சள் நிற மூடி என்றால் அதில் வைட்டமின்களும் எலக்ட்ரோலைட்டுகளும் அதிகமாக இருக்குமாம். இப்படி கருப்பு மற்றும் மஞ்சள் நிற மூடி கொண்ட தண்ணீர் குடிவெள்ளிகள் வசதி படைத்தவர்களுக்கானதாம். என்ன புரியவில்லையா? கோடீஸ்வரர்களும் குரோர்பதிகளும் மட்டுமே வாங்கி குடிக்க முடியும் தண்ணீராம். இந்நீரை அருந்துபவர்களை இதய நோய் அண்டவே அண்டாதாம். என்ன கொடுமை இது! குடிநீரில் சமநீதி இல்லாதது சரித்திர உலகாகுமா? என்ன கொடுமை இது! குடிநீரில் சமநீதி இல்லாதது சரித்திர உலகாகுமா? இப்படி குடிக்கும் நீரில் கூட குண்டு போட்டு வித்தியாசம் கூட்டும் விகல்ப உலகில் ஏழைகளின் இதயம் மட்டும் என்ன இயந்திரத்தினாலா படைக்கப்பட்டிருக்கிறது? ஏழைகளின் இதயம் மட்டும் என்ன இயந்திரத்தினாலா படைக்கப்பட்டிருக்கிறது? இரத்தமும் சதையும் நிறைந்து சத்தமின்றி துடித்து காற்றும் நீரும் நிறைந்த கையடைக்க பைதானே ஏழைகளின் இதயமும். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, நீர் அனைவருக்கும் சமமே. இதை எப்போது உணர்வாய் மானிடா? பனிக்குடம் உடைந்து பிறக்கின்றோம், நீர்க்குடம் உடைந்து முடிக்கின்றோம். நீரில் தொடங்கி நீரில் முடியும், அவ்வளவே வாழ்வு. நீரில்லா இடத்தில் ஏது வாழ்வு? உலக நாகரிகங்கள் தோன்றியதெல்லாம் நீர்நிலைகளின் அருகில்தானே. இதை அறியாயோ மனிதா? கட்டுக்கடங்காத தீயையே தலையில் தட்டி தன் கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ளும் நீர் உயிர்களுக்கு கிடைத்த விலைமதிப்பில்லா புதையலன்றோ? தண்ணீரே, உன்னை மண்ணுக்குள் சேமிக்க மறந்து விண்தாண்டி சோதிக்க பறந்தோம். தண்ணீரே, உன்னை மண்ணுக்குள் சேமிக்க மறந்து விண்தாண்டி சோதிக்க பறந்தோம். மண்ணில் விழுந்த உன்னை பொன்னாக நினைக்காமல் பிழை செய்தோம். துளியும் தெளிவில்லாமல் நீரை செலவு செய்தோம். இன்றோ தெளிந்த ஒரு துளிக்காய் செலவு செய்கின்றோம். நம் வீட்டு மழலைக்கு தொட்டில் கட்டும் நாம் தான் நம் வீட்டில் விழும் மழை நீருக்கு தொட்டி கட்ட மறந்தோம். மழைநீர் தொட்டி கட்ட மறந்ததால் புவிநீர் சுருங்கி உப்பானது. மழைநீர் தொட்டி கட்ட மறந்ததால் புவிநீர் சுருங்கி உப்பானது. நீர் உப்பானதால் மனித வாழ்வும் தப்பானது. உடல் உறுப்புகளின் செயல் அனைத்தும் செயலற்று போனது. நீரிழிவு நோய் வந்துவிட்டது. நீரிழிவு பின் பேரழிவாய் உறுப்புகளை தின்றது, உடலையும் வென்றது, உயிரையும் கடைசியாக கொன்றது. கேணியில் பார்க்க வேண்டிய உன்னை கேனில் அடைத்து விட்டோம். அணைகட்டி பாதுகாக்க வேண்டிய உன்னை ஆழ்கடலில் கலக்க விட்டோம். இப்போது ஆகாயத்திலிருந்து உன் வரவிற்காக வானம் பார்த்து வாய்ப்பிழந்து காத்து கொண்டிருக்கிறோம். மக்கள் எல்லாம் ஏனோ மறந்தனர் மண்பானையே ஒரு ஆகச்சிறந்த சுத்திகரிப்பான் என்று. மக்களெல்லாம் ஏனோ மறந்தனர் மண்பானையே ஒரு ஆகச்சிறந்த சுத்திகரிப்பான் என்பதை. பானை நீரை பருகியவர்கள் பல காலம் வாழ்ந்தனர் அன்று. குடிநீரில் தேற்றான் கொட்டையை தேக்கி வைத்து குடித்தவர்கள் தேகம் தேக்கனவே வைரம் பாய்ந்திருந்தது. ஊற்று நீரும் ஆற்று நீரும் உடலை உருகுலையாமல் காத்திருந்தது. கழனி சேற்றில் கை கழுவி கஞ்சி குடித்தவர் ஆயுளெல்லாம் காலம் 100 ஆண்டு கடந்தும் செலவழிக்காமல் சேமித்து வைத்து அழகு பார்த்தது. உயிரை பூமியில் உற்பத்தி செய்ததும், பயிரை பச்சை காத்ததும்,
தட்ப வெப்பம் பெற்று தந்ததும் நாகரிகங்கள் கற்றுத்தந்ததும் தினமும் நம் வாழ்வாய் இருப்பதும் தீமை நன்மை இரண்டும் செய்வதும் தண்ணீர்தான். பறவைகள் இன்னும் இரவாதிருப்பதும் துறவிகள் இன்னும் துறவாதிருப்பதும் தண்ணீரால் தான். நாடுகள் எல்லாம் சண்டை பிடிப்பதும் மாநிலங்கள் எல்லாம் சிண்டு முடிப்பதும் கூட தண்ணீருக்காக தான். நாடுகள் எல்லாம் சண்டை பிடிப்பதும் மாநிலங்கள் எல்லாம் சிண்டு முடிப்பதும் கூட தண்ணீருக்காகத்தான். ஆற்றில் உபரிநீர் வழியாத வரை தண்ணீரை அவனவன் தண்ணீர் என்பான். ஆற்றில் உபரிநீர் வழியாத வரை தண்ணீரை அவனவன் தண்ணீர் என்பான். பூமி கொண்ட தண்ணீரில் 97% உப்பாய் போனது, 1% ஆழத்தில் புதைந்தது, 1% துருவத்தில் உறைந்தது, மிச்சமுள்ள 1% தான் மொத்த உயிரும் பருகி கொண்டிருக்கிறது. ஊர் உய்த்திட நீர் பெருக்கு, நீர் பெருக்கிட நதி இணைத்திடு. சாத்தியம்தானா என்ற கேள்வி எழுகிறதல்லவா? சாத்தியம்தானா என்ற கேள்வி எழுகிறதல்லவா? சஹாராவும் சிறப்புஞ்சியாக சீர்பெற வேண்டும் என்று சீர்பெற வேண்டும் என்று என்னை போன்றே எண்ணுபவரா நீங்கள்? கண்களில் வழியும் கண்ணீருக்கு கரை கட்டுங்கள் முதலில். கண்களில் வழியும் கண்ணீருக்கு கரை கட்டுங்கள் முதலில். ஏனென்றால் இங்கே காவிரியே காவிரியில் கலக்காத போது கங்கை மட்டும் எப்படி காவிரியில் கலக்கும்? இதை யோசித்து புதியதோர் உலகம் செய்வோம். மானிட குலமே புறப்பட்டு வா, இன்பம் எல்லோருக்கும் பொதுவாகட்டும். வில்விட்ட அம்பென விரைந்தே ஒருமித்து செயல்படுவோம். வசதிக்கேற்றவாறு மூடிகளை மாற்றி மூலதனம் சேர்க்காது, வசதிக்கேற்றவாறு தண்ணீர் பாட்டில் மூடிகளை மாற்றி மூலதனம் சேர்க்காது சுரக்கும் நீரை சுத்தமாக மாற்றுவோம். எடுக்கும் நீரை அப்படியே குடிக்கும் நிலைக்கு உருவாக்குவோம். புதிய புதிய தொழில்நுட்பம் கண்டிட்ட மானிடா, உன் தொழில்நுட்பத்தால் உலக நதிகளை ஒன்றாக்கு. புதிய புதிய தொழில்நுட்பம் கண்டிட்ட மானிடா, உன் தொழில்நுட்பத்தால் உலக நதிகளை ஒன்றாக்கு. பனி துருவங்கள் உருக்கு, உருகும் நீரை உலக நதிகளில் இறக்கு. கடல் நீர் கடந்து ராட்சச குழாய் வழியே செலுத்து. ஐநாவே இதற்கு சம்மதம் கொடுத்து நீர் மேலாண்மையை ஒழுங்குபடுத்து. உலக மானிடம் ஒரே தண்ணீர் குடிக்கட்டும், அது சுத்தமான குடிநீராக இருக்கட்டும். உலக மானிடம் ஒரே தண்ணீர் குடிக்கட்டும், அது சுத்தமான குடிநீராக இருக்கட்டும். இனி வரும் தலைமுறையாவது செழிக்கட்டும். விதையிட்டே நின்று வீரியமாய் முளைத்து வீழ்துகளாய் தழைக்கட்டும். என் கவி வரிகளால் விதையிட்டே நின்று வீரியமாய் முளைத்து வீழ்துகளாய் தழைக்கட்டும். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சுத்தமான குடிநீருக்கு ஒரு சத்தமான கவிதை கேட்டும். உலக மானுடம் ஒரே தண்ணீர் குடிக்கட்டும், அது சுத்தமான குடிநீராக இருக்கட்டும் என்று உலகத்துக்கு நீங்கள் உரைத்த குரல் மீண்டும் மீண்டும் ஒலிக்கட்டும். தண்ணீர் தேவை இங்கே தீர்க்கட்டும். எல்லா கவிதையும் சொல்லிவிட ஆசைத்தான். நீங்கள் படித்த எல்லா கவிதையும் நான் சொல்லிவிட ஆசைத்தான். ஒன்று மட்டும் சொல்லுகிறேன். தண்ணீரை புட்டிக்குள் அடைத்த அந்த மூடிக்குள் புதைந்த ரகசியத்தை உங்கள் கவிதை மூலம்தான் நாங்கள் கற்றுக்கொண்டோம். எச்சரிக்கை உணர்வோடு இருக்கவும் பழகிக்கொண்டோம். நன்றி. அடுத்ததாக கவிதை படைக்க வருகின்றார் மாசில்லா காற்று பற்றி ஒரு மாசற்ற பொறிஞர் இரா தேவதாசு. தமிழில் தலைப்பெழுத்திடுவோம், தமிழில் கையெழுத்திடுவோம் என்ற தாரக மந்திரத்தால் தமிழுக்கு தொண்டு செய்யும் கட்டடக் கலைஞர், கவிதையின் சுவைஞர், தமிழ் போற்றும் பொறிஞனே, தமிழ் கவிதை கலைஞனே, தூசு படர்ந்த திசைகளை துடைக்க வீசு காற்றினை கவிதைகளை. அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வாழ்த்து. கண்ணல் மொழியழகி, கன்னித் தமிழழகி, எண்ணா எழுகின்ற எண்ணச் சிறப்பழகி, வண்ண எழிலழகி, வார்க்கும் சொல்லழகி, உன்னை வணங்குகிறேன் உயர்வை தந்திடுக. தலைவர். தீந்தமிழ் தென்றலே, மொழி தேரலில் தோய்ந்திட்ட கொண்டலே, தேன்தமிழ் சொல்லிசை சுந்தரா, உன் தேன் சொற்கள் நற்றமிழ் பந்தலா, வான்தமிழ் அருள்நிறை நேசரே, உயர் மாண்பமை கோவிந்த ராசரே, தூண்தமிழ் துணை நிற்க வாழ்கவே, நாளும் தொல்புகழ் பெருமைகள் சூழ்கவே.
தொலைக்காட்சி. அழகு புதுவை தொலைக்காட்சி, ஆற்றல் மிகுந்த தொலைக்காட்சி, பழகும் பண்பின் தனிமாட்சி, பரப்பும் செயலில் நனியாட்சி, முழங்கும் மக்கள் மனசாட்சி, முதிர்ந்த அறிவின் ஒளிநீட்சி, வழங்கும் கருத்து பொருள் காட்சி, வள்ளல் புதுவை தொலைக்காட்சி. மாசிலா காற்று. என்னை தெரிகிறதா, நான் யார் என புரிகிறதா? என்னை தெரிகிறதா, நான் யார் என புரிகிறதா? கண்ணில் புலப்படாதிருந்திடுவேன், கமுக்கமாய் நாசியில் நுழைந்திடுவேன். என்னை தெரிகிறதா, நான் யார் என புரிகிறதா? மெல்ல அறைக்குள் நுழைந்திடுவேன், மேனி சிலிர்க்க குளிர்ந்தெழுவேன். மேசை பொருள்கள் கலைத்திடுவேன், ஒளிர் மெழுகின் சுடரை அணைத்திடுவேன். அசையும் கதவுகள் என்னாலே, இசையும் எழுந்திடும் என்னாலே, விசையும் இயங்கும் என்னாலே, விளையும் பயன்களும் என்னாலே. என்னை தெரிகிறதா, நான் யார் என புரிகிறதா? வேலிகள் ஏதும் எனக்கில்லை, போலிகள் கூட எனக்கில்லை. மாளிகை குடில்கள் சமம் எனக்கு, பெரும் கோலியாம் புவியே குடி எனக்கு. மலரின் வாசமாய் மணந்திருப்பேன், உலர்மீன் வாடையை சுமந்திருப்பேன். குளிரும் வெப்பமும் ஏற்றிருப்பேன், ஆலை அலரும் சங்காய் ஒளிந்திருப்பேன். என்னை தெரிகிறதா, நான் யார் என புரிகிறதா? உதைபடும் பந்தின் உள்ளே நான், ஊதிய பலூனின் உருவம் நான். உருளும் சக்கர டியூபுள்ளே அதன் உயிர்ப்பாய் விளங்கும் செயலும் நான். என்னை தெரியாதிருக்கின்றாய், உன்னை இயக்கும் உட்பொருளாய். முன்னே பின்னே மூக்கினுள்ளே நாளும் திண்ணமாய் உலவும் உயிர் நானே. உம்மை இயக்கி பயனென்ன உலகில் வாழும் மாந்தர்கள்? உம்மை இயக்கி பயனென்ன தம்மை தாமே அறியாமல், தலைகால் ஒன்றும் புரியாமல், எம்மை அடியோடு அழித்திடவே பொல்லா செயல்கள் புரிகின்றீர். நனிச்செம்மையான என் நிலையை சிதிலமடையச் செய்கின்றீர். நெகிழி பைகள் குப்பைகளை நெருப்பிலிட்டே பொசுக்குகிறீர். அகிலம் சுற்றி புகைகக்கி அலையும் எரிபொருள் வண்டிகளின் பகிரும் கரிம நச்சுமிழால் பாழும் நோய்கள் பரப்புகிற தகிக்கும் கொடுமை சுமந்திட தானாய் என்னை பயன் கொண்டீர். என்னை தெரிகிறதா, நான் யார் என புரிகிறதா? மாசுபடுத்தி பல வினிகள் மண்டியிட்டே ஓலமிட, தூசும் துகளும் கழிவுகளும் துரத்தி வீசும் வஞ்சகத்தை கூசும் நெஞ்சம் இல்லாமல் குவளையம் முழுதும் திணிக்கின்ற ஏசும் பணியை எனை செய்ய ஏனோ முனைந்தீர் மானிடரே. காட்டுத் தீயும் எரிமலையும் கதிரியக்கத் தன்மைகளும் ஊட்டும் ஆலை நஞ்சுகளும் உரண்டு திரண்டு கார்முகளாய் வேட்டு வைக்கும் சேர்மங்களாய் வேண்டு மட்டும் வான்பரவி கூட்டு புன்னெறி அரங்கேற்ற கூடி குழாவி பொழிந்திடவே அமில மழைகள் உருவாகும். அழியும் ஓசான் வளிப்படலம், உமிழும் நைட்ரஜன் ஆக்சைடு, உலமும் கரிம மோனாக்சைடு, கமழும் சல்ஃபர் டயாக்சைடு, கரிம வேதிச் சேர்மங்கள் அமளித்துமளிச் செய்திங்கே அல்லற் பயனை விளைவிக்கும். என்னை தெரிகிறதா, நான் யார் என புரிகிறதா? திணறத் திணற விழிக்கின்றேன், திணறத் திணற விழிக்கின்றேன். திசை தெரியாமல் அலைகின்றேன், முனகி முனகி புலம்புகிறேன். மொழிகள் பிதுங்கித் தவிக்கின்றேன். உணர மறுக்கும் மானுடமே, உண்மை ஒரு நாள் உம்மைச் சுடும். உணர மறுக்கும் மானுடமே, உண்மை ஒரு நாள் உம்மைச் சுடும். இணக்கமில்லா இருள் வாழ்வை ஏற்பது உறுதி அறிந்திடுக. செயற்கை நிகழ்வாய் மாசாக்கி சிதைக்கும் மாந்தர்க்கு கெடுபிடினான். இயற்கை சீற்ற எடுபிடினான், எழும்பும் புயலின் தடியடினான். துயரும் ஈர்க்கும் செய்கைகளால்
துரத்தும் தூரத்து இடி ஒலி நான். அயர்வே அறியா உழைப்புடனே அணைப்போர் உணைவின் அடிப்பொடி நான். என்னை தெரிகிறதா, நான் யாரென புரிகிறதா? நாளும் எம்மை வரவேற்க நல்ல மரங்கள் நாட்டிடுக. கால நிலைகள் சீர்படவே கரிமக் கழிவுகள் தவிர்த்திடுக. கோலச் சோலைகள் பூந்தோட்டம் கொழிக்கும் பூங்கா தோப்புக்கள் ஞாலம் முழுதும் பயிரிடுக. நச்சுப்பிணிகள் ஒழித்திடுக. என்னை அழைத்தே என் கதையை இங்கே பதிய அனுமதித்தீர். என்னை அழைத்தே என் கதையை இங்கே பதிய அனுமதித்தீர். கண்ணை விற்றே ஓவியங்கள் காண விழைதல் தவறென்ற உண்மை உணர்த்த வழி செய்தீர். உணர்வீர், உலகை மாற்றிடுவீர். மண்ணின் நலத்தை பேணிடவே மாசில்லா காற்றை பெற்றிடுக. என்னை தெரிகிறதா, நான் யாரென புரிகிறதா? நான் தான் காற்று அறிந்துகொள். ஆம், நான் தான் காற்று அறிந்துகொள். நல்ல சுற்றுச்சூழல்கள் தேன் போல் இனித்துச் சுவைத்திடவே தென்றலாகி விருந்தளித்தேன். தான் என்ற அகந்தையினை தள்ளி புவிக்கோள் காத்திடுக. பொன்போல் மிளிரத் தரணியினை பொறுப்பாய் நின்றி போற்றிடுக. காற்று சொன்ன கவி கேட்டீர், காற்று சொன்ன கவி கேட்டீர். மாற்றுச் சிந்தனை உருவெற்று மாசிலா காற்றுடன் ஏந்தி நீர் புதியதோர் உலகம் படைப்பீரே. புறப்படுகிறேன், போய் வருகிறேன். நன்றி. காற்றாய் வந்து கவிதை படைத்தாய். நீ காற்றாய் வந்து கவிதை படைத்தாய். உன் கேள்வியிலே உனக்கான பதில் இருக்கிறது. என்னை தெரிகிறதா, நான் யாரென்று புரிகிறதா? உன்னை தெரிந்து கொண்டேன். நீ காற்றாய் வந்து கவிதை படைத்தாய். அமில மழைகள் பொழிவதால் அழிகின்ற ஓசோன் பற்றி அக்கறையாய் கவிதை படித்த கவிஞனே, காற்றின் தன்மையை, காற்றின் உண்மையை கவிதையாய் சொன்னாய். இனி நல்ல மரங்களை வளர்ப்போம், கரிமக் கழிவுகள் தவிர்ப்போம். இனி நல்ல மரங்கள் வளர்ப்போம், கரிமக் கழிவுகள் தவிர்ப்போம். வாழ்த்துக்கள். அடுத்து, கவிதை வானில் கவிமன்றத்தில் கவிஞர்கள் பலரை உருவாக்கினாய். கவிதை வானில் கவிமன்றத்தில் கவிஞர்கள் பலரை உருவாக்கினாய். நூல்கள் பல நீ படைத்தாய், மேடைகள் பலருக்கு கொடுத்தாய். தாயுள்ளத்தோடு உணவு கொடுத்து எல்லோருக்கும் உயிர் கொடு. தாயுள்ளத்தோடு உயிர் கொடுத்து எல்லோருக்கும் உயிர் கொடு. வாழும் உயிர்களின் வறுமையை கொஞ்சம் எடு. செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. என்னை ஈன்ற பெற்றோருக்கும் என்னை உயர்த்தும் தமிழ் அன்னைக்கும் என் முதல் வணக்கம். தகைசால் தலைமைக்கும் அன்பு வழி கவிஞர்களுக்கும் வாய்ப்பு தந்த தொலைக்காட்சிக்கும் கலாவிசுவின் அன்பு வணக்கம். என் கவி கேட்டு சொல்லுங்கள் தமிழ் வாழ்கவென்று. அனைவருக்கும் இனிய சித்திரை திருநாள் வாழ்த்துக்கள். இந்தியா ஒரு ஆன்மீக பூமி. விவசாயமே அதன் உயிர் நாடி. யானை கட்டி போரடித்த பெருமையும் உண்டு. சோழவள நாடு சோறுடைத்து என நிறைவும் உண்டு. மாதம் மும்மாறி பெய்து சூழலும் சுகமாக இருந்தது. சுகந்தமாய் காற்று இளமையாய் வீசி இன்பமாய் தந்தது. 3 போக அறுவடையில் 3000 நெல்மணிகளை கண்டோம். 3 போக அறுவடையில் 3000 நெல்வகை கண்டோம். இறைகின்ற நெல்மணிகளை பறவைகளுக்கும் தந்தோம். காவிரி, தென்பெண்ணை, பாலாறு என பாய்ந்து வந்த நதிகள் பாசனத்துக்கு உதவின. இமயம் முதல் குமரி வரை இல்லாமை என்பது இல்லாமல் போயின. பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி என வளமாகத்தான் இருந்தது. கடல் கடந்து வாணிபம் செய்ததில் பெருமையும் கூடவே இணைந்தது. பெருகி நின்ற மக்கள் தொகையில் பாரம்பரியங்கள் கொஞ்சம் தொலைந்தன. ஆடம்பர தேவைகள் பெருகிட மக்களின் மனமும் கூட மாறிப்போயின. மண்ணில் இருந்த வயல்கள் எல்லாம் விண்மட்டும் கட்டிடங்களாகிவிட்டன.
விளைநிலங்கள் காணாமல் போய் காலங்கள் கடந்துவிட்டன. முப்போகம் அறுவடை செய்த வயல்கள் 4 வழி சாலைகளாகின. உழவுக்கும் தொழிலுக்கும் வஞ்சனை செய்வதை வாடிக்கையாகின. அழகு கொஞ்சம் ஆறுகள் போன வழி தெரியவில்லை. நீர்நிலைகளும் இடத்தை தொலைத்து பூமிக்குள் தொலைந்து போயின. ஆறுகளும் குளங்களும் கூட ஆவியாகி போய் நாளாகின. வீட்டிலிருந்த கிணறுகளும் போர்களாய் மாறிவிட்டன. மலைகளை குடைந்து மாளிகைகள் கட்டுகிறார்கள். மலைகளை குடைந்து மாளிகைகள் கட்டுகிறார்கள். சல்லி சல்லியாய் நொறுக்கி வீடு கட்ட பயன்படுத்துகிறார்கள். அரண்களாய் நின்றவை அநியாயமாய் தொலைகின்றன. அருவிகளை தொலைத்து சரணாகதி அடைகின்றன. கால் வைக்க இடமில்லாமல் மலை முழுவதும் வீடுகள். அஸ்திவாரத்துக்காக குடைந்து குடைந்து குலைந்து போகும் தருணங்கள். வானளாவிய மரங்கள் அனாயாசமாய் வெட்டப்பட்டு ரெசார்ட்டுகளாக உருமாறி அங்கே பிளாஸ்டிக் பூக்கள் சிரிக்கின்றன. வானளாவிய மரங்கள் அனாயாசமாய் வெட்டப்பட்டு ரெசார்ட்டுகளாக உருமாறி அங்கே பிளாஸ்டிக் பூக்கள் சிரிக்கின்றன. பாய்ந்தோடிய நதிகள் பக்காவான பிளாட்டுகளாகின. வரைபடத்தில் மட்டுமே இன்று அடையாளமாய் இருக்கின்றன. பாய்ந்தோடிய நதிகள் பக்காவான பிளாட்டுகளாகின. வரைபடத்தில் மட்டுமே இன்று அடையாளமாய் நிற்கின்றன. மீட்டெடுக்க முடியாமல் பலமாடி கட்டிடங்கள் கம்பீரமாய் நிற்க ஒரு செங்கல்லை கூட உருவ இயலவில்லை. 5 அறிவு மிருகங்கள் காடுகளின் மேன்மையை உணர்ந்தே இருக்கிறது. 6 அறிவு மனிதன் கால் தட பதித்த இடம் பாலைவனமாக மாறுகிறது. ஒத்தையடை பாதைகளே இதற்கு சாட்சி. புற்கள் கூட முளைக்காது அவனது கால் தடத்தில். ஒற்றையடி பாதைகளே இதற்கு சாட்சி. புற்கள் கூட முளைக்காது அவனது கால் தடத்தில். வழிநெடுக இருபுறமும் நின்ற மரங்களை வேரோடு பிடுங்கி வீசுகிறார்கள். அரளி செடிகளையும் காகித பூக்களையும் நட்டு தொலைக்கிறார்கள். அத்தியாவசியங்கள் புறம் தள்ளப்பட்டு அழகுக்கு முதலிடம் தரும் மனநிலையை என்னவென்று சொல்ல? வயல்களில் வீடுகளை கட்டிவிட்டு கல்லையும் மண்ணையுமா சாப்பிட முடியும்? வயல்களில் வீடுகளை கட்டிவிட்டு கல்லையும் மண்ணையுமா சாப்பிட முடியும்? பூமியில் இனி விவசாயம் செய்ய இடமே இல்லை. பூமியில் இனி விவசாயம் செய்ய இடமே இல்லை. புரிந்தது. புரிந்ததில் புதுவிதமான சிந்தனை வந்தது. வந்ததில் விண்வெளி ஆய்வுக்கூடம் நினைவில் தெரிந்தது. தெரிந்ததில் அங்கே பயிர்கள் விளையும் நிலையும் புரிந்தது. விண்வெளிக்கு பயணம் செய்ய போகிறேன். விவசாயம் செஞ்சு பார்க்க போகிறேன். விண்வெளிக்கு பயணம் செய்ய போகிறேன். விவசாயம் செஞ்சு பார்க்க போகிறேன். புதியதோர் உலகம் செய்ய போகிறேன். புதுமையாய் வாழ்ந்திடத்தான் போகிறேன். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம். உன் விவசாய வேதனை கண்ணீர் வடிக்கிறது. வயல்களில் சாலைகள் அமைத்தார்கள், ஆறுகளையே இங்கு காணவில்லை என்றாய். உண்மைதான். விளைநிலங்களில் வீடுகள் வளர்ந்தால் விளைச்சல் எங்கே பூமியில் கிடைக்கும்? விளைநிலங்களில் வீடுகள் வளர்ந்தால் விளைச்சல் எங்கே பூமியில் கிடைக்கும்? உன் முடிவுதான். இனிமேல் ஆகாயத்தில் தான் அடுத்த விவசாயத்தை நாம் தேட வேண்டும். எதற்கும் மாத்திரை சாப்பிட பழகிக்கொள்வோம். வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் அல்லவா? வாழ்த்துக்கள். நிறைவாக மனித நேயத்தை பற்றி கவிதை பாட வருகிறார் ஆதி சுப சரவணன். சரவணன் பயிற்றுவிக்கும் பேராசிரியன். சரவணன் பயிற்றுவிக்கும் பேராசான். பாப்புனையும் கவி வளவன். மானுடம் பாடி வரும் வானம் பாடி. மானுடம் பாடி வரும் வானம் பாடி. மானுட நேய மனிதநேய உரைக்க பாவலரே அரங்கிற்கு வருக. தரணி எங்கும் தமிழனின் புகழ் பாடும்
என் தமிழ் தாய்க்கு முதல் வணக்கம். எங்களை நெறிப்படுத்தும் கவியரங்க தலைமைக்கு என் தமிழ் வணக்கம். இங்கு கவி பாடி அமர்ந்துள்ள அத்தனை தமிழ் சான்றோருக்கும் தொலைக்காட்சி நிறுவன ஊழியர்களுக்கும் என் சித்திரை தமிழ் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மனிதநேயம் சொல்லும் இந்த மானிடம் வெல்லும் என்று சொல்ல வந்துள்ளேன். ஆதிசுபசரவணன். அன்பெனும் விதையை விதைத்திட வேண்டும், அருவிபோல் கருணை பெருகிட வேண்டும், பண்பெனும் தூய்மை ஒழுக்கத்தில் வேண்டும், பாசமாய் அணைக்கும் மனித நேயம் வேண்டும், நீயும் நானும் ஒன்றாக வேண்டும், நெஞ்சம் உணர்வால் அன்பாக வேண்டும், உலகம் முழுக்க மகிழ்ந்திட வேண்டும், உண்மையாய் நாம் தான் வாழ்ந்திட வேண்டும், மதங்கள் மறந்தும் மொழிகள் கடந்தும் மனிதம் காக்கும் புனிதம் வேண்டும். மதங்களை மறந்தும் மொழிகளை கடந்தும் மனிதம் காக்கும் புனிதம் வேண்டும். மழலை சிரிப்பால் என்றும் நாமே, மழலை சிரிப்பால் என்றும் நாமே மனித நேயத்தை வளர்த்திட வேண்டும். மழலை சிரிப்பால் என்றும் நாமே மனித நேயத்தை வளர்த்திட வேண்டும். பகைமையும் பகட்டும் மாறிட வேண்டும், பகைமையும் பகட்டும் மாறிட வேண்டும், பரிவோடு உறவினை காத்திட வேண்டும், சமரசம் தழைக்க வைத்திட வேண்டும், சகோதரத்துவம் நம்மில் பெருகிட வேண்டும், உயிர்கொடை வாழ்வில் அளித்திட வேண்டும், உயிர்கொடை வாழ்வில் அளித்திட வேண்டும், உயர்வுடைய எண்ணங்கள் தழைத்திட வேண்டும், உயிர்கொடை வாழ்வில் அளித்திட வேண்டும், உயர்வுடைய எண்ணங்கள் தழைத்திட வேண்டும், புன்னகை மலர்ந்து நட்பதால் வேண்டும், புன்னகை மலர்ந்து நட்பதல் வேண்டும், புவியில் அனைவரும் சமமாக வேண்டும், மனித நேயம் மண்ணில் மலர்ந்திட வேண்டும், மதியொலி நமக்கு வழிகாட்ட வேண்டும், மனித நேயம் மண்ணில் மலர்ந்திட வேண்டும், மதி ஒளி நமக்கு வழிகாட்ட வேண்டும், அமைதி செல்வம் பெருகிட வேண்டும், அகமகிழ் குமுகாயம் வாழ்ந்திட வேண்டும், அமைதி செல்வம் பெருகிட வேண்டும், அகமகிழ் குமுகாயம் வாழ்ந்திட வேண்டும், வறியோர்க்கு உதவும் உள்ளம் வேண்டும், வாரி அணைக்கும் பண்பு வேண்டும், வறியோர்க்கு உதவும் உள்ளம் வேண்டும், வாரி அணைக்கும் பண்பு வேண்டும், ஏற்றத்தாழ்வுகள் நீங்கிட வேண்டும், இமயமாய் நேயம் வளர்ந்திட வேண்டும், ஒருவரை ஒருவர் மதித்திட வேண்டும், ஒருவரை ஒருவர் மதித்திட வேண்டும், உள்ளத்தில் கருணை வளர்த்திட வேண்டும், சமூகம் தழைக்க உதவிட வேண்டும், சத்தியம் தழைத்து நிலவிட வேண்டும், அன்னை தெரேசா நேயம் வேண்டும், அன்னை தெரேசா நேயம் வேண்டும், அதனால் மகிழும் தேயம் யாண்டும், நோயில் விழுந்தோருக்கு துணை நிற்க வேண்டும், நோயில் விழுந்தோருக்கு துணை நிற்க வேண்டும், நொடியும் சினமே அறுத்திட வேண்டும், விண்ணும் மண்ணும் அழியா சொத்து, மனிதன் மட்டுமே அழியும் வித்து, விண்ணும் மண்ணும் அழியா சொத்து, மனிதன் மட்டுமே அழியும் வித்து, ஏற்றத்தாழ்வை நீயும் விடுத்து, ஏற்றம் காண நேசப்படுத்து, போரின் புகை முடியும் வரை, போரின் புகை முடியும் வரை பொலிவுறாது பூமியின் நிறம், துப்பாக்கி அல்ல வாழ்க்கையின் இசை, துப்பாக்கி அல்ல வாழ்க்கையின் இசை, துணிவும் நேசம்தான் உண்மையின் உரம், சண்டை சிந்தை நமக்கு வேண்டாம், சண்டை சிந்தை நமக்கு வேண்டாம், சமாதானம் நமக்கு இசைதான் நாம், ஏற்றத்தாழ்வின் ஏக்கம் விடுப்போம், ஏற்றத்தாழ்வின் ஏக்கம் விடுப்போம், ஏற்றம் காண பிளவை இணைப்போம், சமூக நீதிக்கு குரல் கொடுப்போம், சமூக நீதிக்கு குரல் கொடுப்போம், சமூகம் வாழ வழிவகுப்போம், சமத்துவம் ஒன்றே நம் குறிக்கோள், சார்ந்தே வாழ்வோம் பயணிப்போம், பாரதி சொன்ன பரந்த மனது, பாரதி சொன்ன பரந்த மனது, பட்டம் வேண்டாம் பாசம் போதும், பாரதி சொன்ன பரந்த மனது, பட்டம் வேண்டாம் பாசம் போதும், பிறருக்கு துயரென தெரிந்தால் போதும், பிறருக்கு துயரென தெரிந்தால் போதும், பரந்த மனது உடனே கைகோர்க்கும்,
பரந்த மனது உடனே கைகோர்க்கும். அரசன் ஆனாலும் மனிதன்தான், அரசன் ஆனாலும் மனிதன்தான். நாம் அன்பால் மட்டுமே உயர முடியும். ஏழை என்றால் இகழ வேண்டாம், ஏழை என்றால் இகழ வேண்டாம், ஏளனம் செய்து பழக வேண்டாம். உணவுக்கு ஓடும் ஏழை உண்டு, உற்றார் உறவாக நாமும் உண்டு. பசியால் வாடும் பிள்ளை உண்டு, பரிதவிப்பு போக்க வழியும் உண்டு. சமத்துவம் நம்மிடையே இங்கு உண்டு, தனிமனித உயர்வு அதில் உண்டு. மனித உறவில் மேம்பாடு உண்டு, மனித நேயம் வாழ்வில் உண்டு. ஏழ்மை எனும் இருளை ஒழிப்போம், விழிப்புற்று நாம் மனிதம் காப்போம். ஏழ்மை எனும் இருளை ஒழிப்போம், விழிப்புற்று நாம் மனிதம் காப்போம். அறம் கொண்டு மரபை வளர்ப்போம், அறம் கொண்டு மரபை வளர்ப்போம், அறம் செய்து உலகை காப்போம். ஏழை பணக்காரன் ஒன்றுதான் வெள்ளத்தால், ஏழை பணக்காரன் ஒன்றானான் வெள்ளத்தால். ஏழை வீடும் மாடி வீடும் நீரால் சூழ்ந்தது வெள்ளத்தால். ஏழை வீடும் மாடி வீடும் நீரால் சூழ்ந்தது வெள்ளத்தால். ஏற்றத்தாழ்வு உள்ள மனிதரெல்லாம் மழை வெள்ளத்தில் நீந்துகிறார். ஏற்றத்தாழ்வு உள்ள மனிதரெல்லாம் மழை வெள்ளத்தில் நீந்துகிறார். எல்லாம் கடந்தது, எல்லாம் கடந்தது சேவை என்று மழை வெள்ளம் உணர்த்தியது. எல்லாம் கடந்தது சேவை என்று மனித வெள்ளம் உயர்த்தியது. விளம்பரமின்றி செய்யும் உதவிகள் விரிவான உள்ளத்தின் வெளிப்பாடுகள். விளம்பரமின்றி செய்யும் உதவிகள் விரிவான உள்ளத்தின் வெளிப்பாடுகள். புகழ் வேண்டாம், பாராட்டு இல்லை, பெருவெளியில் தழைத்திருக்கும் மனிதநேயம். தாயின் மேன்மையில், நண்பனின் சிரிப்பில் படுகாயமடைந்தோரை தூக்கும் கரங்கள். தாயின் மென்மையில், நண்பனின் சிரிப்பில் படுகாயமடைந்தோரை தூக்கும் கரங்கள். தனது வாழ்வை மற்றோருக்கு அர்ப்பணிக்கும் தன்மை கொண்டோர் மனிதநேய புனிதராவார். மனிதநேய புனிதராவார். இனமில்லை, மொழியில்லை, முகப்பு கேட்க யாருமில்லை. மனிதநேயம்தான் ஒரே பலம், மனம் எனும் நதியை கடந்திட. மனிதநேயம்தான் ஒரே பலம், மனம் என்னும் நதியை கடந்திட. வன்முறை வீழும் மனிதநேயம் தழைக்கும், வன்முறை வீழும் மனிதநேயம் தழைக்கும். மனிதம் உள்ள சிந்தை நெஞ்சில் முடிவில் நாம் நினைவில் நிற்பது மனிதம் வளர்த்த அன்பு ஒன்றுதான். பிறப்பதும் இறப்பதும் ஒரு முறைதான், பிறப்பதும் இறப்பதும் ஒரு முறைதான். மகிழ்ந்து வாழட்டும் வரும் தலைமுறைதான். மனித நேயத்தை எடுத்துச் சொல்வோம், மனிதன் தழைக்க நல் உலகை படைப்போம். மனித நேயத்தை எடுத்துச் சொல்வோம், மனித நேயம் தழைக்க நல் உலகை படைப்போம். மனிதராய் பிறப்பவன் இங்கு நிலைப்பதில்லை, மனிதராய் பிறப்பவன் இங்கு நிலைப்பதில்லை. சொத்தும் சுகம் நம்முடன் வருவதில்லை. மனித நேயம் என்றும் தோற்றுவதில்லை, அன்பு கரங்களுக்கோ என்றும் இறப்பு இல்லை. மனிதம் என்பது சொல்லல்ல, மனிதம் என்பது சொல்லல்ல, மனமெனும் நதியில் ஓடும் வள்ளல். மனதில் கருணை, நெறியில் நேர்மை, மனிதத்தின் மெய்ப்பொருள் சோலை. மண்ணில் பிறந்தோம், மனிதராய் வாழ்ந்தோம், மனதின் கருணை வடிவமாய் ஆவோம். மறவாமல் அன்பினை போற்றிய நாளும் மனிதம் வளர்ப்போம் உயிரை போலும். வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம். ஆர்ப்பாட்டமில்லாத அழகிய கவிதை. சரவணன் படித்த கவிதை ஆர்ப்பாட்டமில்லாத அழகிய கவிதை. அமைதியில்தானே அன்பு பிறக்கிறது, அமைதியில்தானே அன்பு பிறக்கிறது. மழை வெள்ளம் உணர்த்தியதை மறந்தான் மனிதன், மழை வெள்ளம் உணர்த்தியதை மறந்தான் மனிதன். எப்படி கிடைக்கும் மனிதநேயம்? வாழ்த்துக்கள் சரவணன். நிறைவாக, புதியதோர் உலகம் காக்க, புதியதோர் உலகம் காக்க புறப்பட்ட கவிஞர் குலமே, புதியதோர் உலகம் காக்க புறப்பட்ட கவிஞர் குலமே. காற்றும் நீரும் உணவும் இல்லையேல் வாழ்க்கைக்கு இங்கே வரலாறு இல்லை. காற்றும் நீரும் உணவும் இல்லையேல் வாழ்க்கைக்கு இங்கே வரலாறு இல்லை. நாளைய தலைமுறைக்கு நம்பிக்கை கொடுங்கள். அவர்கள் தலைமுறை வெல்லும். சுத்த நீரும் காற்றும் கொடுங்கள். காலம் அவர்கள் பெயரை சொல்லும். வாழ்க்கை என்ற வரலாறு வெல்லும். மனிதனை மனிதன் நேசிக்க வேண்டும். மானுடத்தை உலகம் வாசிக்க வேண்டும். மனிதனை மனிதன் நேசிக்க வேண்டும். மானுடத்தை உலகம் வாசிக்க வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.